வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் சிறுநகை பூ. இத சிலோன் லீட் ஃபோர்த் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இதுல இருக்க நேச்சுரல் என்சைம்ஸ், ரெசின்ஸ் அண்ட் எசென்ஷியல் காம்போனன்ட்ஸ் நம்ம பாடிக்கு ரொம்ப நல்லது. இது டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ண, appetite ஸ்டிமுலேட் பண்ண மற்றும் ஸ்கின் ப்ராப்ளம் ட்ரீட் பண்ண ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் பன்னீர் பூ. பன்னீர் பூ இல்லைனா ரோஸ் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இதில் இருக்க வைட்டமின் சி, நேச்சுரல் ஆயில்ஸ் அண்ட் பயோ ஆக்டிவ் காம்போனன்ட்ஸ் நம்ம பாடிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராடக்ட்ஸை வாங்க நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கேப்ஷனில் கொடுத்துருக்கேன்.